ராஜா சவுண்ட் சர்வீஸ், டிஜிட்டல் லைட் மற்றும் ரீவைண்ட் ஒர்க்ஸ், சிதம்பராபுரம். சிதம்பராபுரத்தில் நம்பர் 1 சவுண்ட் சர்வீஸ் ராஜா சவுண்ட் சர்வீஸ். மணவிழா முதல் மாநாடு வரை சிறந்த முறையில் குறித்த நேரத்தில் குறைந்த செலவில் ஒலி ஒளி அமைக்க கைராசியான நம்பிக்கையான நிறுவனம் ராஜா சவுண்ட் சர்வீஸ். மகிழ்ச்சி பொங்கும் மணவிழாவா ராஜா சவுண்ட் சர்வீஸ். புதுமை கொஞ்சம் புதுமனை புகுவிழாவா ராஜா சவுண்ட் சர்வீஸ். பூவாய் மணக்கும் பூப்புனித நீராட்டு விழாவா ராஜா சவுண்ட் சர்வீஸ். திருநீரு மணக்கும் திருக்கோவில் கொடை விழாவா ராஜா சவுண்ட் சர்வீஸ். ஆர்ப்பாட்டமான அரசியல் விழாவா ராஜா சவுண்ட் சர்வீஸ். உங்கள் இல்ல விழாக்களிலும் திருக்கோவில் கொடை விழாக்களிலும் அரசியல் பொதுக்கூட்டங்களிலும் உங்கள் மனம் விரும்பும் வண்ணம் ஒலி ஒளி அமைத்து தந்திடும் ஓர் ஒப்பற்ற நிறுவனம் ராஜா சவுண்ட் சர்வீஸ், டிஜிட்டல் லைட் மற்றும் ரீவைண்டிங் ஒர்க்ஸ், சிதம்பராபுரம். நேற்று இல்லை நாளை இல்லை எப்பவும் ராஜா, கோட்டை இல்லை கொடியும் இல்லை அப்பவும் ராஜா. அதிரடி டிஜிட்டல் ஸ்பீக்கர்கள் மூலம் இன்னிசை வழங்கும் ஓர் இனிய இசையகம் ராஜா சவுண்ட் சர்வீஸ். அலங்காரமாய் அணிவகுக்கும் குழல் விளக்குகள், வானத்து விண்மீன்களாய் ஜொலிக்கும் சீரியல் விளக்குகள், கம்பீரமாய் எழுந்து நிற்கும் சாமி டவர் சீரியல்கள் மூலம் சிறந்த முறையில் ஒலி ஒளி அமைத்து தந்திடும் ஒரு நவீன ஒலிபெருக்கி நிலையம் ராஜா சவுண்ட் சர்வீஸ். ராஜா சவுண்ட் சர்வீஸ். அர்த்தமுள்ள பழைய பாடல்கள், வணக்கம் பலமுறை சொன்னேன் சபையினர் முன்னே தமிழ் மகள் கண்ணே. ஆரவாரமான புதிய பாடல்கள், கெத்த உடாத பங்கு கெத்த உடாத நீ ஏறுனாலும் வாருனாலும் கெத்த உடாத. இனிமையான பக்தி பாடல்கள், ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை பூ எங்கள் தேவி முகம், அந்த ஆதி சக்தி கருமாரி ஆலயம் வாழ்வு தரும். ஆர்ப்பாட்டமான கட்சி பாடல்கள் எல்லாம் உண்டு. மின்சாரம் உள்ள இடங்களுக்கும் மின்சாரம் அற்ற இடங்களுக்கும் பேட்டரி கொண்டும் ஜெனரேட்டர் கொண்டும் நவீன முறையில் மின் சப்ளை செய்து உங்கள் விழாவை இனிமையாக சிறப்பித்துக் கொடுக்கின்றோம். வாருங்கள் ஒரு முறை, வரவேற்கின்றோம் பலமுறை. அன்புடன் வரவேற்கும் உரிமையாளர் கருப்பையா அவர்கள். செல் நம்பர் 9790642122. இசையும் எங்கள் வசம் இசையும். நன்றி, வணக்கம்.